அண்மை செய்தி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது உருவாகியிருக்கிறது. இது தொடர்ந்து வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். சென்னை ஆல்ரெடி வெள்ளத்துல மிதக்குதுங்க. இதுல 10, 11, 12 மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. இன்னும் டிசம்பர் வரைக்கும் நிறைய புயல் மழை இருக்குங்க. என்ன ஆக போதும்? சரி, இனி வரும் நாள்ல எங்க எப்ப எத்தனை மணிக்கு மழை பெய்யும், புயல் வரத ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாங்க. நியூஸ் மூலமா இல்ல, விண்டி ஆப் மூலமா. வாங்க இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி அப்டேட் வெதர் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். உங்க மொபைல்ல பிளே ஸ்டோர் ஓபன் பண்ணுங்க. மேல இருக்க சர்ச் டேப்ல விண்டிங் டைப் பண்ணுங்க. WINDY. நீ கொடுத்ததுக்கு அப்புறம் இன்ஸ்டால் கிளிக் பண்ணுங்க. இந்த ஐகானை நீங்க ஓபன் பிரஸ் பண்ணுங்க. இங்க கிலோமீட்டர் பெர் ஹவர்னு கொடுத்துருங்க. கீழே டன் கொடுங்க. இந்த அக்சஸ்ல அலோவ் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரண்ட் லொக்கேஷனை இவங்க ஷோ பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் 25 டிகிரி செல்சியஸில் இப்போ டெம்பரேச்சர் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டே வைஸாக உங்களுக்கு ஷோ பண்ணும். அதாவது மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே வித் டைமோடய உங்களுக்கு ஷோ பண்ணுது. ஒரு 2 வீக்ஸ் ரேஞ்சில் இதை பார்க்கலாம். சரி, ஓகேங்க. இங்கே சைடில் ரைட் சைடில் ஒரு டேப்ஸ் இருக்குது. அந்த டேப்ஸில் போய் நிறைய அக்சஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். 3 கோடு தெரிஞ்சு பாருங்க. இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. அங்கே ரெயின் அண்ட் தண்டர், தண்டர் ஸ்டார்ம், கிளவுட்ஸு, சேட்டலைட் வியூ, இது மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு டே வைஸாக இங்கே ஷோ பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்களுக்கு இப்போ ரெயின் செலக்ட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இப்போ ரெயின் சீசன்றதால பாருங்கள். டியூஸ்டே ஸ்டார்ட் பண்ணி வெனஸ்டே கிராஸ் ஆகும் போது உங்களுக்கு பாருங்க ஒரு ஹெவி ரெயின்ஃபால் நம்ம லேண்ட் ஃபாலில் போய் கிராஸ் ஆகுது பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த டார்க் ரெட்டிஷ் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா தியான மழையை காட்டுது. இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே ரெயின் அக்குமுலேஷன், தண்டர் ஸ்டார்ம்ஸ் இருக்கு. தண்டர் ஸ்டார்ம் கிளிக் பண்ணிங்கன்னா எங்கெங்க இடத்துலாம் இடி இடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இங்கே பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளவுட்ஸ் இருக்கு. கிளவுட்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா ஓவராலாக எங்கெல்லாம் கிளவுட் ஃபார்மேஷன் இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த டேப்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க, ரெயின் அக்குமுலேஷன். இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 ஹவர்ஸ், நெக்ஸ்ட் 12 ஹவர்ஸ், அப்புறம் நெக்ஸ்ட் 3 டேஸ், அப்புறம் நெக்ஸ்ட் 5 டேஸ், அது மாதிரி ஆப்ஷன் காட்டும். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் 12 ஹவர்ஸ் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு மழை இல்லை. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட வருது பாருங்க. அடுத்து நெக்ஸ்ட் 3 டேஸ் பாருங்க. ஓவரால் ரெயின்ஃபால் ரொம்ப நிலப்பரப்புல அதிகமாக இருக்கு. இந்த ஆப் உங்க மொபைல்ல இருந்தா எப்ப மழை வரும், எப்ப மழை வராதுன்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இன்னொரு நல்ல அப்டேட்ல சந்திக்கலாம்.